பொழப்பு, என்ன முடிப்பு. சரீரம் பாதி சாரீரம் பாதின்னு சொல்லுவாங்க. ஆனா நீங்க அந்த சரஸ்வதியிலே சரிபாதி இருக்கீங்க. இந்த ரஞ்சனை துப்புனா கூட தாளத்தோட தான் துப்பு வாங்குறது யாருக்கு தெரியும்? எனக்கு தெரியுமே. இப்பெல்லாம் வித்தைக்கு விவஸ்தையே இல்லாம போயிடுச்சு. அந்த காலத்துல புன்னகவராளி பொன்னம்மா, நாட்டக்குறிஞ்சி நாகம்மா, அழிக்காம்போதி அங்கம்மான்னு எத்தனை பாடகிங்க உப்பு தண்ணியில போட்ட செப்பு தவளையாட்டம் கொஞ்சம் கூட அலட்டிக்காம அடக்கமா இருந்தாங்க. இப்ப ஆரோகணம் அவரோகணம் படிக்கிறதுக்குள்ள சங்கீத சாம்பிராணி காமிரத காண்டாமணின்னு ஆராய்ச்சி மணி கட்டிக்கிட்டு அவ டான் டான் அலையறாங்களே. நல்லா சொன்ன. என்ன சொன்னேன்? தடவா சொன்னேன். தப்பா எடுத்துக்காத. ஏன் நம்ம அம்மாவை ஏன் எடுத்துக்கா? எல்லாரையும் நிறைய குடம்னு சொன்னா இவங்கள நிறைய அண்டான்னு சொல்லலாம். ஏன் நிறைய அணைக்கட்டுன்னே சொல்லலாம். அவ்வளவு சங்கதி இருக்கு இவங்க கிட்ட. காம்போதே, எனக்கு முகஸ்துதி பிடிக்காதுன்னு உனக்கு தெரியாது. கல்யாணி, இந்த ரஞ்சனி ஜம்பாடிக்கிறான்னு நினைக்காத. என் சங்கீதத்தை கேட்டுட்டு முல்லவன ஜமீன்தாரு ஒவ்வொரு பிர்காவுக்கும் ஒவ்வொரு கிராமத்தையே எழுதி வச்சிருக்காரு. பல்லவிக்கு பட்டத்தையே எழுதி வச்சிருவாரா? இவங்க இல்லன்னா கர்நாடக சங்கீத கண்ணு தெரியாம கண்ணாடியை மாட்டிக்கிட்டு தடுமாற வேண்டியதுதான். யாரையருக்கு போய் பெருசா சமாதி கட்டி வச்சிருக்காங்க. நியாயமா இவங்களுக்கு இல்ல கட்டி இருக்கணும். காம்போதே, மன்னிக்கணும், உங்களுக்கு தான் முகஸ்துதியே பிடிக்காது. ஏமா இந்த வருஷமும் பாட்டு போட்டியில் ஜெயிக்கிறவங்களுக்கு சங்கீத கலாபூஷண பட்டமும் பொற்களையும் கொடுக்க போறாங்களாமே? ஆமா, எதுக்காக வீணா செலவு பண்ணி விழா நடத்தணும்? பேசாம என்ன கூப்பிட்டு பரிசை கொடுத்துட வேண்டியதானே. இல்லன்னா என்ன கூப்பிட்டு என்கிட்ட கொடுத்தா உங்ககிட்ட கொடுத்துட போறேன். காம்போதே, எங்க அந்த வேலைக்கார கலந்த வெள்ளையம்மா? இந்த வருது. ஏய் ஊம சரினே வாங்க. வள்ளரே எங்கடி போய் தொலைஞ்ச? சங்கீதம் வரங்க மீனாட்சி கோயிலுக்கு போயிருக்கோம். இசையரசி நீங்க இங்கே இருக்கும்போது அவ கல்லுகிட்ட போய் மல்லு கட்டிட்டு வரா. படி படி. நீ கெட்ட கேட்டுக்கு சங்கீதம் ஒண்ணுதான் குறைச்ச. அதுக்கு அபாரமான இசைங்க. ஊமையை தவிர அது பிரமாதமா கேட்கும். காம்போதி, நீ வேலைக்காரி புராணத்தை விஸ்தாரமா ஆலாபனம் பண்ணது போதும். பாட வந்த குழந்தைகளா கூப்பிடு. வாங்க வாங்க. அங்க இருந்து பாருங்க, போய் வேலையை பாரு. போடி. வணக்கம் வணக்கம். உட்காருங்க. எங்க பாடுங்க. வாயை திறந்து பாடுமா. நீ நீ மூணு பேர் சேர்ந்து பாடுங்க. அப்படி இல்ல. சா பா ரெடி. பாட்டா பாடுற? பாட்டாடி பாடு. என்ன கிண்டல் பண்றியா? ஒரு கை அடிச்சா இன்னொரு கை அணைக்க வேண்டாம். அம்மாவோட கையை அடிச்சது, பிள்ளையோட கையை இளையம்மா எங்க போனாலும் விட மாட்டேன். விலகி நில்லுங்க, இது என் பொண்ணுதான். நான் உங்க அம்மாவை போலவே இருக்கேன்னு சொல்றியா?
நான் உங்க அம்மாவோட தங்கச்சிதான். என் பேரு மூக்காயி. இங்க நான் எப்படி வந்தேன்னு கேக்குறியா? கரையில கிடக்குற குட்டிகளுக்கு பசி எடுத்தா கடல்ல நீஞ்சிக்கிட்டு இருக்கிற ஆமைக்கு கண்ணுல நீலம் பாயுமா, உடனே அது ஓடி வருமா. ஒரு சின்ன கடலாமைக்கு இருக்கிற உணர்வு எனக்கு இருக்காதா? உன்னுடைய சாவை நீயே நிர்ணயம் பண்ண முடியாதுமா. ஜனனமும் மரணமும் மனிதர்கள் கையில இல்ல. உன்னை யாரும் கௌரவமா வாழ விடலன்னு சொல்ற. எனக்கு எல்லாம் தெரியும். சோதனைக்குள்ளான பிறகுதானே பொன் சொக்கத்தங்கமா மாறுது. வெந்த பிறகுதானே கருப்பஞ்சாறு வெள்ளக்கட்டி ஆகுது. உனக்கு வந்திருக்கிறது துன்பம் இல்லை, இன்பத்துக்கு முதல் படி. நிச்சயமா நடக்கும். உன்னை இழிவா நடத்தவங்க இம்சப்படுவாங்க. உன்னை கலங்க வச்சவங்க கண்ணீர் வடிப்பாங்க. வித்யா கர்வம் பிடிச்ச அந்த ரஞ்சினி தானே உன்னுடைய வேதனைகளுக்கெல்லாம் காரணம். அவளோட கர்வம் அடங்கும். உனக்கு ஒரு விமோசனம் கிடைக்கும். அண்ணா ஒரு இசை அரசின்னு ஆணவத்தோட நினைச்சிட்டு இருக்கா. நடக்க போற சங்கீத போட்டியில அவளை அடக்கி காட்டுறேன். வெள்ளையம்மா, வித்தையில் அடக்கம் உள்ளவர்களை வெல்வது கடினம். தன்னடக்கமில்லாத வித்தை தலைகுனிவையே தரும். என்ன கற்றது கை மண்ணளவு, கல்லாதது உலகளவு என்று உற்ற கலை மடந்தை ஓதுகின்றாள். கற்றது கை மண்ணளவு. சோபா, கையும் விளங்கல, காலும் விளங்கல, என்னை பத்தி ஊர் ஜனங்களுக்கும் விளங்கல. தாயே மூகாம்பிகா, உனக்குமா விளங்கல? லட்சாதிபதியா இருந்தவனுக்கு பிச்சை போட்டுட்டு போறான். ஊட்டை எடுத்துக்கிட்ட தெய்வம் கையில ஓட்டையும் கொடுத்துடுச்சு. என்ன, எந்த கோட்டையை பிடிக்க இந்த யோசனை? இல்ல, இந்த கடல்ல இருக்கிற வண்ண அலைகள் அதிகமா, மனுஷ மனசு இருக்கிற எண்ண அலைகள் அதிகமான்னு கணக்கு போட்டுட்டு இருக்கேன். நீங்க இப்படி எல்லாம் பேச காரணம் எங்க அப்பா தான். உங்களை அலட்சியப்படுத்தினதுக்காகவும் ஆத்திரமா பேசினதுக்காகவும் மன்னிச்சிருங்க. உங்க விசாலமான மனச அவர் புரிஞ்சுக்கல. உன்னோட விசித்திரமான மனசத்தான் என்னால புரிஞ்சுக்க முடியல. ஓஹோ, உங்களை நான் கல்யாணம் பண்ணிக்க விரும்புறேனே, அத சொல்றீங்களா? இத பாருங்க, எனக்கு பிடிச்சதை விரும்புறதுக்கு எனக்கு உரிமை உண்டு. துர்கா, ஆற அமர யோசிக்க வேண்டிய விஷயத்தை அவசரப்பட்டு முடிவெடுக்கிறது நல்லதில்லை. இப்படி எல்லாம் பேசுறதுக்கு காரணம் நீங்க ஒரு அனாதைங்கிற தாழ்வு மனப்பான்மை தானே? எது, நான் அனாதையா? இல்ல துர்கா, எனக்கு தம்பி தங்க எல்லாம் உண்டு. அப்படியா? ஆமா துர்கா, கால வெள்ளம் எங்க 3 பேரையும் பிரிச்சிடுச்சு. ஆனா அந்த மூகாம்பியோட கருண வெள்ளம் என்னைக்காவது ஒரு நாள் எங்களை ஒண்ணு சேர்க்காம விடாது. ஆனால் பேசுறதுக்கு சக்தி இல்லாத என் தங்க வெள்ளையமா நினைக்கும் போதுதான் எனக்கு வேதனையா இருக்கு. அப்போ உங்க தம்பி பாவம், பசி பொறுக்காதவன் இப்ப எங்க இருக்கானோ, எப்படி இருக்கானோ? பசிக்கு சோறும் இல்ல, குடிக்க நீரும் இல்ல. பசிக்கு சோறும் இல்ல, குடிக்க நீரும் இல்ல. படுக்க பாயும் இல்ல, கொடுக்க தாயும் இல்ல. படுக்க பாயும் இல்ல, கொடுக்க தாயும் இல்ல. இந்த புள்ள எல்லாருக்கும் சொந்த புள்ள. பசிக்கு சோறும் இல்ல, குடிக்க நீரும் இல்ல. பசிக்கு சோறும் இல்ல, குடிக்க நீரும் இல்ல.
தென்ன தண்ணீரிலே அழிஞ்சிடுமா தனி இடத்திலே கண்ணீர் விட்டா விதி விடுமா அட அள்ளித்தர வள்ளல் இங்கே யார் இருக்கா பசிக்கு சோறும் இல்லை குடிக்க நீரும் இல்லை பசிக்கு சோறும் இல்லை குடிக்க நீரும் இல்லை பசிக்காத ஊரு எங்கே இருக்கு வழியுண்டா சொல்லு அங்கே பொறக்க புள்ள அம்மா கிட்ட பிறக்குது பசியோ நம்ம கிட்ட பிறக்குது பசி எடுக்கையில் பத்தும் இங்கே பறக்குதம்மா பழமொழியில சொன்ன சொல்லு புரியுதம்மா அடகாலம் செஞ்ச கோலம் இது யார சொல்ல பசிக்கு சோறும் இல்லை குடிக்க நீரும் இல்லை பசிக்கு சோறும் இல்லை குடிக்க நீரும் இல்லை உயிரென்ன சாமி போனா வருமா பொரியள்ளி போட்டு வானா வருமா இருந்தா எந்த பையன் மதிக்கிறான் போனா வாய்க்கரிசி கொடுக்கிறான் சிலரிடத்தில எல்லாம் உண்டு அனுபவிக்க பலரிடத்தில ஒண்ணும் இல்லை பசி தவிர அட சோறு இப்போ இங்கே வந்தா சொர்க்கம் வரும் பசிக்கு சோறும் இல்லை குடிக்க நீரும் இல்லை பசிக்கு சோறும் இல்லை குடிக்க நீரும் இல்லை படுக்க பாயும் இல்லை கொடுக்க தாயும் இல்லை படுக்க பாயும் இல்லை கொடுக்க தாயும் இல்லை இந்த புள்ள எல்லாருக்கும் சொந்த புள்ள பசிக்கு சோறும் இல்லை குடிக்க நீரும் இல்லை பசிக்கு சோறும் இல்லை குடிக்க நீரும் இல்லை